கலைஞர்கள் என்றாலே கனவில் வாழ்பவர்கள். எப்பொழுதுமே கனவுகளில் மிதப்பதால் தான் அவர்கள் கலைஞராகின்றார்கள். அப்படி என்றால் மற்ற இயல்பாளர்கள் இயல்பான வாழ்க்கை வாழ்பவர்கள் உங்களுடன் பொறியியற் கருவிகளுடன் காலையில் இருந்து இரவு வரை அல்லாடுபவர்கள் அல்லது வாழ்வை முழுவதுமே பொறியியற் கருவிகளுடன் அல்லாடப் போகின்றவர்கள். பெருமைதான். ஏனென்றால் அந்த கட்டமைப்பு இருப்பதனால் தானே, அந்த அடிப்படை நாதம் என்னும் பொறியியல் இருப்பதனால் தானே இன்று எண்ணற்ற விதானங்களின் வழியாக எங்களது கனவுகளை காண முடிகின்றது. இதில் நான் கலைஞனாகவும் போய்விட்டேன். அதனால் எப்பொழுதும் கனவுகளோட இருந்து கொண்டிருக்கும் பொழுது எனது வயது எனக்கு மறந்தே போய்விட்டது. அது எப்படி மறந்து போய்விட முடியும்? ஆம், எனது வயது 11 தான் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், எனக்கு 11 வயதுதான். அந்த மதுரை காரியை 11 வயதில் தான் வீட்டிலிருந்து புறக்கணித்து துரத்தார்கள். அப்படி துரத்திய பொழுது வெளியே வந்து நின்று அழுத அந்த குழந்தைக்கு உலகம் தெரியாது, தமிழ் தெரியாது, கலை தெரியாது, தனது பால் நிலை தெரியாது. அன்று ஒரு சிலையாக இந்த சமூகம் அவளை சமைத்து விட்டது. சமைத்து விட்டது என்றால் வடித்து விட்டது. வடித்து விட்ட அந்த குழந்தை அங்கேதானே நிற்க முடியும். அதன் பிறகு இந்த சமயம், இந்த சமூகம் அவளை வளர்த்தெடுக்க எல்லளவுமே முயற்சிக்கவில்லை. அந்த இந்த பூமியை பிளந்து கொண்டு சுயம்பாக வெளியே வந்தது போலத்தான் இன்று உங்கள் முன்பு எத்தனையோ பட்டங்களை சொல்லி என்னை அறிமுகம் செய்தார்கள். கனவுதானே நிறைய வைத்திருக்கின்றேன். கலைஞர் என்பதனாலும் திருநங்கை என்பதனாலும் எப்பொழுதுமே கனவுகளில் இருந்து கொண்டிருப்பவள். அந்த கனவுகள் முழுவதுமே உங்களை போன்ற உங்கள் வயதினில் நான் கண்ட கனவுதான். ஆனால் உங்களை போல வாழ்க்கை பாட்டிற்குள் நுழைந்தவுடன் சிதைந்து போன கனவல்ல, அல்லது விட்டுவிட்ட கனவல்ல. இப்பொழுதும் கூட நான் கனவுகளில் மிதந்து கொண்டிருப்பவள் என்பதனாலும், அந்த கனவுகளுக்கு ஊடாகவே ஊடுபாவி மேவி நடந்து கொண்டிருப்பவள் என்பதனாலும் தான் இன்றும் நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் முன்பாக கேட்டீர்களே தமிழ்த்தாய் வாழ்த்து, சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று. அப்படி தமிழ்த்தாய் எப்படி சீர் இளமை மாறாது இருக்கின்றாளோ, அதுபோலவே என் கனவுகளும் இந்த நர்த்தகியும் சீரிழமை மாறாமல் தான் உங்கள் முன் வந்து நான் நின்று கொண்டிருக்கின்றேன்.